Hi buddies. Hi. This is Jashwant Sriram. This is Ganesh Narek. So இவரெல்லாம் நம்ம ஜஸ்வந்த் சீரம் வந்து இந்த ஃபுட் சேலஞ்சுக்கு வராத காரணம் என்னன்னா நிறைய ஃபீச்சர் ஃபிலிம்ஸ்லாம் பண்ணிட்டு இருந்தாரு. சாரிங்க, ஃபியூச்சர் ஃபிலிம்ஸ்லாம் இல்லைங்க, ஷார்ட் ஃபிலிம் தான் பண்ணிருந்தேன். ஸோ அதான் வந்து இப்போ ஸ்ரீராம் வந்து இவ்வளோ பெரிய பேக் இருந்தனால ஒரு சின்ன சேலஞ்சாக எடுத்திருக்கோம். என்னன்னா இந்த பிரெட் பேக்கை 5 மினிட்ஸ்க்குள்ள நாங்கள் சாப்பிட்டு முடிக்க போகிறோம். என்னடா ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கிற போல இருக்கு. இல்லை அவன் ரொம்ப நாள் கழிச்சு கேமரா முன்னாடி உட்கார்றாங்க, அது அப்படி இருக்கு. ஸ்ரீராம் நர்வஸாக இருக்கு. நர்வஸாக. ஹாய் buddies. என்ன நிறைய பேர் மிஸ் பண்ணீங்க, கமெண்ட் பாக்ஸில் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, மிஸ்ஸிங் அவங்க தேங்க்ஸ். இனி வர எல்லா சேலஞ்சும் நான் இருப்பேன். மறக்காம வீடியோ பாருங்க, மறக்காம எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. கணேஷை தோக்கடிக்கணும்ல. ஸோ ஸ்ரீராம் ரொம்ப நாள் கழிச்சு இந்த சேலஞ்சுக்கு வந்திருக்கீங்க. ஸோ இந்த ஃபேமிலி பிரெட் பேக்கில் 18 ஸ்லைம்ஸ் இருக்கும். ஓகே, இதுவும் ஃபினிஷ் பண்ணா போதும். ஜாமும் உங்களுக்கு சும்மா சைட் டிஷ் நீங்கள் வந்ததுனால அது வந்து பை 1 get 1 ஃப்ரீனால அதை வாங்கி வந்து வச்சுருவாங்க. ஓகே, இந்த சேலஞ்ச் உள்ள போகலாமா? நீங்கள் எப்போ ஜெயிச்சிருங்க. ஓகே ஓகே இவ்வளோதான் இருக்குது.
ஓகே 1 நிமிஷம். ஹாய் விவஸ், இந்த சேலஞ்சில் நான் தோத்துட்டேன். நான் இல்லாதப்போ கணேஷ் நல்லா ட்ரெயின் ஆகிட்டாரு. நெக்ஸ்ட் டைம் நான் சேலஞ்சில் ஜெயிப்பேன். நம்பிக்கை இருக்கா? எல்லா சேனல்லையும் தான் சொல்கிறேன், நீ கீழே ஜெயிக்க மாட்டேன். ஸோ ஃபுட்டீஸ், ஸ்ரீராம் ரொம்ப நாள் கழிச்சு நம்ம ஃபுட் சேலஞ்சுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காரு. சேலஞ்ச் பண்ணி தோத்துட்டாரு. ஸோ அதனால இவர் இன்னைக்கு மன்னிச்சு விட்டுடலாம். நம்ம இவருக்கு பெனால்ட்டி கிடையாது. இன்னைக்கு ஒரு நாள் தான் உங்களுக்கு நாங்கள் ட்ரெயின் ஆகிட்டு போவோம். ஓகே. ஸோ ஃபுட்டீஸ், இது மாதிரி நிறைய சேலஞ்சு உங்களுக்கு தெரியும்னா கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றிங்க.